ஒரு சின்ன கதை ஒன்று சொல்கிறேங்க. டிடிஎஃப் யார்னா ட்வின் த்ரோட்லஸ் ஃபேமிலி. நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் தான். உலகமே அழிஞ்சிட்டு இருந்த வருஷங்க அது. நிறைய பிராண்ட்ஸ் இழுத்து மூடிட்டு இருந்த டைம் அது. பட் அந்த டைம் தான் ஒரு பிராண்டே உருவாச்சு, டிடிஎஃப். சின்ஸ் 2020 ஒரு 20 வயசு பையன் நிறைய கனவுகளோடையும் நிறைய லட்சியத்தோடையும் கொஞ்சம் திறமையோடையும் பாக்கெட்டில் 10 பைசா இல்லாமல் உங்கள் முன்னாடி வந்து நின்னேன். பட் நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி அவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. அண்ட் கண்டிப்பாக இன்னும் நிறைய கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். எல்லாத்துக்குமே ரொம்ப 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 பெரிய நன்றிங்க. ஏன்னா நன்றி சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளோ கடமைப்பட்டிருக்கேங்க. என் சின்ன வயசுலேருந்து மிகப்பெரிய கனவுங்க இந்த சூப்பர் பைக். பட் இப்போ நம்ம அதை அச்சீவ் பண்ணிட்டோம். பட் இன்னும் டெலிவரி எடுக்கல. பட் சீக்கிரமாக டெலிவரி எடுத்துருவேங்க. டெலிவரி எடுக்கும்போது மீட்டப் வைப்பேன். உங்கள் வீட்டுக்குள்ளே சூப்பர் பைக் வாங்க போகிறேன். அதனால் மறக்காமல் எல்லோரும் வந்துடுங்க. சீக்கிரமாக நான் எங்கே என்ன ஏதுன்னு கண்டிப்பாக நான் வந்து அப்டேட் பண்ணுறேங்க. அதே மாதிரி டிடிஎஃப் இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை சொல்ல ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ஒரு விஷயம் கிடையாது, 2 விஷயம். எல்லாருனாலையுமே எல்லாமே முடியுங்க. முதல் விஷயம் என்னென்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, பிடிச்சதை பண்ணுங்கள். பிடிச்சதை மட்டும் பண்ணுங்கள். பிடிச்சதை விடாமல் பண்ணுங்கள். நீங்கள் லைஃப்பில் எந்த ப்ரொஃபஷனலை சூஸ் பண்ணாலும் அது கண்டிப்பாக சக்ஸஸ் தாங்க. இது ஒரு விஷயம். 2வது என்ன விஷயம்னா, டெடிகேஷன், ஹார்ட் ஒர்க், பேஷியன்ஸ் அண்ட் வந்து உங்களை யார் மதிக்கிறாங்களோ அவங்கள நீங்கள் மதிங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் இன்னும் வேறு லெவலான ஒரு இடத்துக்கு கண்டிப்பாக போயிடலாங்க. இது வந்து நான் என் வாழ்க்கையில் நான் கற்றுக்கிட்ட பாடங்க. இன்னும் லைஃப்பில் நிறைய பாடங்கள் கற்றுப்பேன். கண்டிப்பாக அதையும் நான் கண்டிப்பாக ஒவ்வொரு வாட்டியும் சொல்லுவேன். இந்த சூப்பர் பைக்கில் கிட்டத்தட்ட ஒரு 4 லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கேன். என் வயசு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 21 வயசு பையனுக்கு 4 லட்ச ரூபா கடன்ங்கிறது கொஞ்சம் ஓவர் தான். பட் எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. கண்டிப்பாக நான் இதெல்லாம் சீக்கிரமாக கட்டி முடிச்சிடுவேன். டிடிஎஃப் நம்ம வீடியோவை நிறைய பைக்கர்ஸ் பார்த்துட்ருப்பீங்க. அண்ட் வந்து பைக்கை ஓன் பண்ணியிருக்க பைக் லவர்ஸ் பார்த்துட்ருப்பீங்க. உங்ககிட்டலாம் நான் என்ன சொல்லிக்க விரும்புகிறேன்னா, கவலையே படாதீங்க. நெஞ்சை நிமித்திட்டு தைரியமாக நில்லுங்க. இந்த டிடிஎஃப் எப்போவுமே உங்கள் கூட நிற்பேன். அண்ட் வந்து நம்மளும் சீக்கிரமாக ஒரு சூப்பர் பைக் வாங்கலாங்க. அண்ட் வந்து உங்கள் வீட்டு பிள்ளை சூப்பர் பைக் வாங்கிட்டேன். எல்லோரும் ப்ரே பண்ணிக்கோங்கப்பா, நல்லபடியாக இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அண்ட் வந்து மீட்டப்புக்கு எல்லாம் வந்துக்கணுங்க. வரலன்னா உண்மையாகவே நான் உங்கள் மேலே கோச்சிப்பேன், சரிங்களா? அதே மாதிரி டிடிஎஃப் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. எதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா, டிடிஎஃப்பை ஒரு பிராண்டாக உருவாக்குனதுக்கு நன்றி. அண்ட் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிறதுக்கு அண்ட் சப்போர்ட் பண்ண போகிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. அண்ட் வந்து லவ் யூ டிடிஎஃப், மிஸ் யூ. பார்த்து சேஃபாக இருங்க. ஹெல்மெட் போட்டுட்டு வண்டி ஓட்டுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். பாய் டிடிஎஃப், மிஸ் யூ. பார்த்து சேஃபாக இருங்க. லவ் யூ கோர்.